ஹாய் மக்களே! இன்னைக்கு நம்ம ஆடுஜீவிதத்தோட படத்தோட ரிவ்யூ பார்க்கலாமா? ஆடுஜீவிதம் இந்த படத்தோட ரைட்டர் வந்து பெஞ்சமின். இந்த படத்துக்கான டைரக்டர் பிளெஸி. நஜிப்பா வந்து நஜிப் முகமதா வந்து பிருத்திவிராஜ் பண்ணியிருக்காரு. கே.ஆர். கோகுல், அப்புறம் வந்து ஜிம்மி ஜீன் லூயிஸ் இவங்களாம் வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. ஆடுஜீவிதம் படத்தோட கதையை பத்தி உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. ஏன்னா முன்னாடி நீங்க படம் பார்த்துருப்பீங்க. இதுல வந்து ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. இதுல பிருத்திவிராஜ் ரொம்பவே சிறப்பாவே பண்ணியிருக்காரு. எந்த அளவுக்கு பண்ணியிருக்காருன்னா, இந்த 14 வருஷம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்தாங்களோ, அந்த அளவுக்கு அவரோட உடம்ப வந்து ரொம்பவே கம்மி பண்ணி, அங்க போய் ஒர்க் பண்ணா எந்த அளவுக்கு அவங்க எந்த அளவுக்கு கொடுமைகளை வந்து அனுபவிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு உதாரணமா இந்த படத்துல அவர் வந்து நடிச்சிருக்காருன்னா, நஜிப் முகமதாவே வந்து வாழ்ந்திருக்காருன்னு தான் நம்ம சொல்லலாம். இந்த படத்துல ஒவ்வொரு சீனும் பாத்தீங்கன்னா பிருத்திவிராஜே தெரியல, நஜிப் முகமதாவே தான் தெரியுறாரு. ஒவ்வொரு சீனையும் செதுக்கி செதுக்கி எடுத்திருக்காரு டைரக்டர் பிளஸி. இந்த கதையை கேட்கும் போதே நம்மளுக்கே வந்து இப்படிலாம் நடந்திருக்குமா அப்படின்ற அளவுக்கு நம்ம ஆச்சரியத்தோட தான் அந்த படத்தை பார்த்திருப்போம். ஏன்னா இந்த படத்துல நடந்தது உண்மையான ஒரு சம்பவத்தை தான் பேஸ் பண்ணி தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அவர் அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு கதையா த கோட்ஸ் லைஃப்னு சொல்லிட்டு பெஞ்சமின் அவர்கள் எழுதின ஒரு கதையை தான் வந்து பிளஸி டைரக்டர் அவர் வந்து ஸ்கிரீன் பிளே டைலாக்கோட இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுல வந்து பிருத்திவிராஜ் கரெக்டா ஆப்டா சூட் ஆயிருக்காரு அந்த நஜிப் முகமது கேரக்டருக்கு. ஹக்கீம்ன்ற அந்த பையன் ரொம்ப சிறப்பாவே பண்ணியிருக்காரு. ஜிம்மி ஜீன் லூயிஸ் இப்ராஹிமா வந்து வாழ்ந்திருக்காரு அவரும். ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட கேரக்டர்ல ரொம்ப சிறப்பாவே பண்ணியிருக்காங்க. இதுல டைரக்டரோட டச் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட வந்து போர் அடிக்காம ரொம்ப சுவாரஸ்யமா ரொம்ப அழகான ஒரு விஷுவலோட கொண்டு போயிருக்காரு. கேரளாவுல நடக்கக்கூடிய கதை அப்படின்றதுனால கேரளாவோட பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். இப்ப டெசர்ட்ல நடக்கக்கூடிய கதைன்னு வரும்போது டெசர்ட்ல எந்த அளவுக்கு வறண்ட ஒரு பூமியா இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு விஷுவலா காமிச்சிருப்பாரு. டைரக்டரோட முழு திறமையும் இந்த படத்துல காமிச்சிட்டாரு. இந்த படத்துல வந்து சுனில் கே.எஸ். அவர்கள் தான் வந்து சினிமாட்டோகிராஃபி அவர் தான் வந்து டிஓபி பண்ணியிருக்காரு, போட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. எந்த அளவுக்கு பண்ணியிருக்காருன்னா ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு இந்த படத்துல பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வந்து ஹாலிவுட்டுக்கு நிகரா ஒவ்வொரு விஷுவலும் இருக்கும். எல்லாமே வைட் ஆங்கிள் பண்ணியிருக்காங்க, வைட் லென்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து லேண்ட்ஸ்கேப்ல தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபுல் வியூவும் காமிக்கணும், ஒரு இடத்துல கூட வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு முயற்சியில இறங்கி இந்த படத்துல ஒவ்வொரு சீனுக்கும் ஒவ்வொரு இடத்தையும் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்துல கூட வந்து பிருத்திவிராஜ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி தான் படம் நகரணும் அப்படின்லாம் இல்லை. பக்கத்துல இருக்கக்கூடிய அத்தனை மெட்டீரியலுமே வந்து இந்த படத்துல நடிச்சிருக்கும். அங்க காமிக்கக்கூடிய இந்த பாலைவனத்துல இருக்கக்கூடிய மணல் முதற்கொண்டு, அங்க இருக்கக்கூடிய அழகான தோற்றங்கள், லேண்ட்ஸ்கேப் முதற்கொண்டு, அந்த ஆடுகள், அப்புறம் ஒட்டகங்கள் எல்லாமே வந்து இந்த கதைக்கு ஆப்டா நடிச்சிருக்கும். இவங்க கூட சேர்ந்து நடிச்சதுனால என்னமோ தெரியல, பிருத்திவிராஜ் வந்து அந்த கதாபாத்திரமே வாழ்ந்திருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். அவரை வந்து பிருத்திவிராஜோட டெடிகேஷன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு சிங்கிள் ஷாட்ல சொல்லலாம். அந்த இன்டர்வலுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரே ஒரு ஷாட், இந்த ஊரை விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு ஷாட்ல தெரியும் அவரோட ஆக்டிங் எந்த அளவுக்கு வந்து ஒரு டெடிகேஷனோட பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்டிங் லெவல் மட்டும் இல்ல, தான் உடம்பு எந்த அளவுக்கு வருத்தி இந்த படத்துல பண்ணியிருக்காருன்றது அந்த ஒரே ஒரு ஷாட்ல நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எத்தனை வருஷம், அந்த 14 வருஷத்துல அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. டெக்னீஷியன்ஸ் முதற்கொண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அந்த கே.ஆர். கோகுல் பிச்சு உதறிட்டான் ஆக்டிங்ல. அந்த பையன்லாம் வந்து எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னே தெரியல. ஏன்னா பிருத்திவிராஜ் ஒரு பக்கம் பேயாட்டா நடிக்கிறாருனாக்கா அதுக்கு ஈக்குவலா இந்த பக்கம் கே.ஆர். கோகுல், இந்த ஜிம்மி ஜீன் லூயிஸ் எக்ஸலண்டான ஒரு ஹாலிவுட் ஆக்டர், வாய்ப்பே கிடையாது. அந்த அந்த கதைக்கு பொருத்தமான ஒரு ஒரு ஆக்டர்னு தான் சொல்லணும். அவங்க எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்றது தெரியல. பட் இந்த இந்த கேரக்டர் இந்த 3 கேரக்டருமே அந்த பாலைவனத்துல போகும்போது, தப்பிச்சு போகும்போது, ரீச் ஆகும் போது அந்த 3 பேருக்குள்ளயும் இருக்கக்கூடிய சில சீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்டா யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த டெசர்ட்ல அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருந்திருக்கும். நம்மளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம போயிருக்க மாட்டோம். பட் அப்படி இருந்தா நம்ம அந்த இடத்துல வாழ்ந்திருந்தா எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அந்த ஒரு ஃபீலிங்ஸை வந்து டைரக்டர் பிளெஸி வந்து ரொம்ப யதார்த்தமா கொண்டு வந்திருக்காரு. இந்த படத்துல எந்த அளவுக்கு வந்து மெனக்கெட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்கனாக்கா, கொரோனா டைம்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு டெடிகேட்டோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படம் இந்த 14 வருஷம் வந்து 14 வருஷம் கழிச்சு இங்க வருதுனாக்கா அவங்க போட்ட மெனக்கெடுதலை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. நீங்க யாரும் வந்து இந்த படம் வந்து அதர்ஸ்ட் படம்னு பாக்காதீங்க. ஒருத்தரோட வாழ்க்கையை வந்து இந்த படமா எடுத்திருக்காங்க. அது ஒரு படம், கஷ்டப்பட்டு
ஒரு மனுஷனோட உழைப்ப போட்டு இந்த படத்த எடுத்திருக்காங்க. நீங்க அப்படி பாருங்க. அதர் ஸ்டேட் படம்லாம் பார்க்காதீங்க. நம்ம வீட்ல இருந்து ஒருத்தர் போய் கஷ்டப்பட்டிருந்தா, நம்மளோட லைஃப் ஸ்டோரிய வந்து ஒருத்தவங்க எடுத்திருந்தா எப்படி எடுத்திருப்பாங்களோ, அப்படிதான் இந்த படத்த ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டைரக்டர், ஆக்டர்லாம் மீறியும் ஒருத்தர் வந்து இதுல ஒர்க் பண்ணியிருக்காரு. யாருன்னா, ஏ ரகுமான் சார். மியூசிக்ல அவரோட பங்குக்கு எந்த அளவுக்கு ஒரு வைப்ரண்ட்டா குடுக்க முடியுமோ, அந்த அளவுக்கு படத்த ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போயிட்டாரு. செகண்ட் ஹாஃப்க்கு மேல வந்து மியூசிக்கல் பார்ட்ஸ்லாம் வந்து செம்ம எக்ஸலன்ட்டா இருக்கும். விறுவிறுப்பா இருக்கும். இவங்க ரீச் ஆயிடுவாங்க அப்படின்ற ஒரு விறுவிறுப்ப வந்து நம்மளே உணர்ற அளவுக்கு மியூசிக்கும் இருக்கும், சீன்ஸும் இருக்கும். நீங்க படத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த அளவுக்கு இந்த படத்துல வந்து விறுவிறுப்பா இருக்கும்ன்றத நீங்க படத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு சீனுக்கும் நம்மளே வந்து ரீச் ஆயிட மாட்டாங்களா அப்படின்ற அளவுக்கு கொண்டு போற அளவுக்கு இந்த ஒவ்வொரு சீன்ஸையும் வந்து செதுக்கி செதுக்கி பண்ணியிருப்பாங்க. விஷுவலும், மியூசிக்கும், ஆக்டிங்கும், ரசூல் பூக்குட்டியோட சவுண்ட் எஃபெக்ட்ஸும் படத்த வேற லெவலுக்கு கொண்டு போகுதுன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா, அந்த சின்ன ஆட்டுக்குட்டியில இருந்து அந்த ஆட்டு மந்தைங்கள்ல இருக்கக்கூடிய ஆடுங்கள்ல இருந்து ஒட்டகம் வரைக்குமே சிறப்பா யூஸ் பண்ணியிருக்காரு டைரக்டர். த்ரூ அவுட்டோட படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, படம் வேற லெவல்ல ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு இந்த படத்த கொண்டு போயிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இன்னி வரைக்கும் வந்து ரூ. 75 கோடி வரைக்கும் இன்னி வரைக்கும் ரீச் ஆயிருக்குனாக்கா, சாதாரணமா ரீச் ஆகல. அத்தனை பேருக்கும் இந்த கதை வந்து ரொம்ப புடிச்சு போயிருதான். இந்த கதைய வந்து அத்தனை பேருக்கும் வந்து ஒரு பெரிய தாக்கத்த உருவாக்கிருக்குன்றதுனால தான் இந்த அளவுக்கு ஒரு ரீச் கிடைச்சிருக்கு. அது இல்லாம இந்த யூனிட்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா, 14 வருஷம் வெயிட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டீ குடுக்குறவன்லருந்து கேமரா லைட்டிங் பிடிக்கிறவன் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கான். அவங்களுக்கு நம்ம குடுக்கக்கூடிய மரியாதை இந்த படத்த எந்த அளவுக்கு பெரிய லெவல்ல கொண்டு போணுமோ, அந்த அளவுக்கு பெரிய லெவல்ல கொண்டு போய் நம்ம குடுக்கணும். ரூ. 82 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. ரூ. 75 கோடி இன்னைக்கு வசூலாயிருக்கு. அப்படின்னா பாத்துக்கங்க. அவங்களோட கான்ஃபிடென்ட்ட பாத்துங்க. இந்த படம் நெறைய பேருக்கு புடிக்கல. அதர் ஸ்டேட் படம். இவங்க வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு. படத்தோட லென்த் வந்து ரொம்ப லேக் ஆகுது. அங்க லேக் ஆகுது. ரொம்ப ஸ்லோவா போகுது. படம் ரொம்ப மூவ்மெண்ட் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. ஸ்கிரீன் பிளேல ரொம்ப இதுவா இருக்கு. அப்படிலாம் இல்ல. படம் சிறப்பாவும், தரமாவும் இருக்கு. இப்படிதான் ஒரு படம் குடுக்கணும். அவன் வாழ்க்கையில வாழ்ந்த கஷ்டங்கள இப்படி ஸ்லோவா சொன்னா மட்டும் தான் நம்மளுக்கு வந்து ரீச் ஆகும். அதுல வந்து சிறப்பா இவரு ஆக்டர் பிருத்திவிராஜ் வந்து ரொம்ப சிறப்பாவே பண்ணியிருக்காரு. அவங்களோட கஷ்டத்த நம்மளால புரிஞ்சுக்க முடியுது என்ற அளவுக்கு வந்து பிருத்திவிராஜ் ரொம்ப சிறப்பாவே பண்ணியிருப்பாரு அந்த படத்துல. பிருத்திவிராஜ் மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தவங்களுமே ரொம்ப சிறப்பா பண்ணியிருப்பாங்க. த்ரூ அவுட் த கிளைமாக்ஸ் வரைக்கும் படம் ரொம்ப எமோஷனல் டச்சிங்ல தான் போயிட்டு இருக்கும். ரொம்ப பொறுமையா தான் போகும். படம் பொறுமையா தான் போகும். பொறுமையா போனா தான் நம்மளுக்கு புரியும். கதை என்னன்னு புரியும். நம்ம மண்ண வந்து ஃபாஸ்ட்டா நம்ம பார்க்கறதுக்கு இது வந்து ஆக்ஷன் மூவி கிடையாது. இது ஒரு சென்டிமெண்டல், ஒரு லைஃப் டச்சிங் ஒரு மூவி இது. நம்ம அத பார்க்கணுமே தவிர, இந்த படம் என்ன இவ்ளோ லேக் ஆகுது, இவ்ளோ பொறுமையா போகுது, இது எப்படி பார்க்கறதுக்கான டைம்லாம் நம்மளுக்கு இல்ல அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. இந்த கதைய நீங்க உணர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த லேக் ஆகுதோ, இல்ல ஸ்லோவா போகுதோன்ற விஷயம்லாம் உங்களுக்கு பெருசாவே தெரியாது. படம் சிறப்பாவும் இருக்கும். ரொம்ப எமோஷனல் டச்சிங்காவும் இருக்கும் அந்த படம். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு வரைக்குமே வந்து நெறைய பேரு இந்த கதைய வந்து பார்க்குறாங்கன்னா, அத்தன பேருமே வந்து நம்ம ஊர்னா இந்தியாவுல இருந்து வெளிநாட்டுல போய் வேலை செய்றவங்களோட வாழ்க்கையில எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத இந்த ஒருத்தரோட கதைய வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும். வெளிநாட்டுல வேலை செய்றவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, என்ன கஷ்டம் இருக்கு, நல்லா தானே இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஒவ்வொருத்தவங்களும் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, இங்க இருந்து போய் எந்த அளவுக்கு ஏமாந்து வேற ஒரு வேலையை தேடி அந்த வேலையில கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஊருக்கு வந்தா போதும்னு ஓடியாரவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிதான் இந்த நீங்க ஸ்டோரியை பார்க்கணும். அப்படிதான் இந்த லைஃப் ஸ்டோரியை நீங்க பார்க்கணும். இவங்க வந்து கேரளாக்காரங்க, அதர் ஸ்டேட்காரங்க, நம்ம ஊர்ல இருக்கிற படத்தை வந்து பெருசா பேச மாட்டாங்க. இப்போ மஞ்சுமல் பாய்ஸை பத்தி பேசுறாங்க. இப்போ கோட்ஸ் லைஃப் ஆடு ஜீவத்தை பத்தி ரொம்ப பெருசா பேசுறாங்க. இங்கேயும் நம்ம ஆளுங்களாம் இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்களாம் இருக்கிறீங்க, எல்லாமே பண்றீங்க. அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அவங்க இப்பதான் ஒரு தரமான ஒரு படத்தை எந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ணி இப்பதான் பெருசா அது நம்ம தமிழ்நாட்டுல ரீச் ஆகி வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அங்க ஆல்ரெடி ரீச் ஆகிட்டோம். நம்ம எடுக்காத படங்களே கிடையாது. ஆல்மோஸ்ட் நம்ம மரியன் ஒரு படம் எடுத்தது, அந்த படமும் இந்த படமும் ஆல்மோஸ்ட் ஒரு லிங்க்ல தான் போயிட்டு இருக்கு. அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். அவங்க இப்பதான் இந்த மாதிரியான ஸ்டோரியை வந்து எடுத்து ப்ரூஃப் பண்றாங்க. வேற யாருக்கும் நம்ம பண்ண தேவையில்ல. இந்த 14 வருஷம் அவங்க கஷ்டப்பட்டதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஊக்கமா தான் நம்ம கொடுக்கணுமே தவிர ஒரு பெரிய விஷயமா அது ஆக்காதுங்க. அது தேவையே இல்லை. இது படமா பாருங்க. இது ஜஸ்டான ஒரு மூவி. இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு மூவி தான். ஒரு லைஃப் ஸ்டோரியை பத்தி அவங்க சொல்றாங்க. அந்த லைஃப் ஸ்டோரியை நம்ம ஒரு படமா பார்த்து அவங்கள என்கரேஜ் பண்ணி, அதாவது பிருத்திவிராஜ் போட்ட எஃபெக்ட்டுக்கு
பெரிய லெவல்ல ரீச் தான் ஆக்க முடியும். இது நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தர் பண்ணி தான் நம்ம பண்ணியிருக்க மாட்டோமா? இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காருன்னும் போது நம்ம எந்த அளவுக்கு பண்ணணும்? அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசக்கூடியதுக்கு காரணம் என்னன்னாக்கா, இந்த படத்துல வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப அழுத்தமாவும், ஆழமாவும் இருக்கு. நம்ம அந்த மாரி விஷயத்த தான் நம்ம மெயினா ப்ரொஜெக்ட் பண்ணணுமே தவிர, மத்த கான்ட்ரோவர்ஷியல்லாம் எதுவும் பேச வேணாம். இது மிகப்பெரிய லெவல்ல வந்து ஒரு நேஷனல் அவார்டுக்கான ஒரு படமா தான் இது அமைய போகுது. அது இல்லாம ஆஸ்கார் போறதுக்கான எல்லா குவாலிட்டிஸுமே இந்த படத்துல இருக்கு. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல போகுதுன்றது நமக்கு எல்லாருமே தெரியும். இதோட இந்த படத்தோட ரிவ்யூ முடிஞ்சு போச்சு. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜேகே டாக்கிஸ் அப்படின்ற பேர்ல இருக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். நான் இப்ப அடுத்த வீடியோ ஒன்று போட போறேன். ஃபிலிம் மேக்கிங்கை பத்தி அடுத்த வீடியோ ஒன்று போட போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை நான் பார்க்குறேன். தேங்க்யூ.